ஹலோ ஃபுடீஸ், வெல்கம் டு RJ சங்கீதாஸ் vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ரெசிபி. இந்த கிளி மூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த சிகப்பு இருக்கிற மாதிரி பார்த்து மாங்காய் வாங்கிக்கலாம். நான் ஒரு 1/2 kg கிட்ட எடுத்திருக்கேன். ரொம்ப கல் மாதிரி இருக்கிற மாங்காய் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பழுத்து இருந்துச்சுன்னா கூட டேஸ்ட் வேரியேஷன் வரும். ஸோ நல்லா கல் மாதிரி இருக்கிறதா, நல்லா டைட்டாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் அங்கங்கே பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாங்காவை எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாங்காய்க்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள்ஸ்பூன் கிட்ட ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மாங்காயில் நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாங்காய் பிக்கல் நம்ம ஒரு தடவை பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 days கிட்ட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லாவே இருக்கும். சீசனலில் கிடைக்கும் போது பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் தான். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நான் ஒரு 2-3 டேபிள்ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். பிக்கல்னாலே கொஞ்சம் ஊறுகாய்க்கு வந்து நமக்கு எண்ணெய் இருந்தால் தான் கெடாமல் இருக்கும். ஸோ இதில் 1 ஸ்பூன் கிட்ட கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாங்காய்களை இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்காக நான் ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வெல்லம் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம். புளிப்பும் இனிப்பும் சேரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணல, நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மாங்காய் நமக்கு வந்து ஒரு 50% கிட்ட ஒரு சாஃப்டான டெக்ஸ்டர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு கரெக்டான பக்குவம். ஒரு இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக இந்த பிக்கல் போட்டு முடிச்சிடலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாங்காய் வந்து நம்ம போட்ட மெஷர்மெண்ட்டை விட ஒரு 50% கம்மியாகிற அளவுக்கு வேகணும். இப்போ நம்ம அதில் போட்டிருக்கிற மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர் இது எல்லாமே நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகிட்டு மாங்காய்க்கு ஒரு நல்ல கோட்டிங் வந்துட்டுருக்கு. நல்ல வாசனையும் வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, சாஃப்ட் ஆகிடுச்சு மாங்காய். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். Enjoy the recipe. Thanks for watching.